அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், ஐம் நிக்கா ஃப்ரம் நிக்கா ஸ்பெஷல். புன்னகை பூக்கள் மலரட்டும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வர ரோஜா செடிகளை எந்த மாதிரி பராமரித்தோம்னா அது வந்து சூப்பராக வளரும் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதனோட டிப்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டா, ஷேர் ஃபாலோ பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே ரோஜா செடி வளர்க்குறோன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். நம்ம நர்சரியிலேருந்து வாங்கும்போது பார்த்திங்கன்னா ரோஜா செடி வந்து பார்க்குறதுக்கு அழகாகவும் நிறைய பூக்கள் மொட்டுக்களோடு இருக்கும். ஆனால் நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சதுக்கப்புறம் அது கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா துளிர், மொட்டுக்கள், பூக்கள் எதுவும் வராமல் காஞ்சு போயிடும். அப்போ வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். திரும்ப வந்து நாம் வந்து ரோஜா செடி வாங்குறதுக்கு பயப்படுவோம். ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ரோஜா செடி நல்லா வளர்கிறதுக்கு நான் சொல்கிற இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ரோஜா செடியும் சூப்பராக பூத்துக்கொள்ளுங்க. இதில் பாருங்கள், என்னோடய செடியில் வந்து எவ்வளோ மொட்டுக்கள் நிற்கிது, எவ்வளோ துளிர் இருக்குதுன்னு. நான் வந்து 4 நாள் தொடர்ந்து மொட்டுக்களையும் பூக்களையும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு மொட்டுக்கள் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பூ பூத்தது ஃபுல்லாமே நான் எடுத்திருக்கேன். நான் எல்லாமே காட்டுறேன் உங்களுக்கு. இந்த செடியில் பாருங்கள், ஒரே ஒரு இதில் மட்டும் எத்தனை மொட்டுக்கள் நிற்கின்னு. அதுக்கு கீழே கூட குட்டியாக துளிர் வந்து அதில் கூட 2 குட்டி குட்டியாக மொட்டுக்கள் நிற்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இப்போ வாங்க நாம் டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். டிப் நம்பர் 1, எப்போதும் நர்சரியில் போய் ரோஜா செடி வாங்கும்போது பக்க கிளைகள், மொட்டுக்கள், பூக்கள் அதிகமாக உள்ள மாதிரி தான் செடி வாங்கணும். சிங்கிளாக இருக்க மாதிரி நம்ம வாங்கவே கூடாது. முக்கியமாக 30 ரூபா 40 ரூபாய்க்கு வாங்காமல் நல்ல லைஃப் கொடுக்குற மாதிரி 100 ரூபா 120 ரூபாய்க்கு செடி வாங்கினோம்னா நம்மளுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், லைஃபும் நல்லா கொடுக்கும். 30 ரூபா 40 ரூபாய்க்கு வாங்கினோம்னா அவ்வளோ லைஃப் கொடுக்காது. இதை வந்து பார்த்துக்கோங்க. டிப் நம்பர் 2, நீங்கள் நர்சரியில் ரோஜா செடியை கவரில் வாங்கினாலும் சரி, இல்லை அப்படின்னா தொட்டியில் வாங்கினாலும் சரி, ஒரு 3 நாளைக்கு நிழலில் வச்சுக்கோங்க. நிழலில் வச்சு எடுக்கும்போது அது நல்லா வளர்ந்து வரும். அடுத்து பார்த்திங்கன்னா அதில் பூக்கள் மொட்டுக்களை கட் பண்ணி விட்டுட்டு அந்த நுனி பகுதியில் வந்து இந்த மாதிரி மஞ்சள் வந்து பேஸ்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. மஞ்சளை வந்து நல்லா தண்ணியில் கலந்துட்டு அதுக்கப்புறம் அந்த நுனி பகுதியில் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிங்கன்னா நுனி பகுதி வந்து காஞ்சு போகாது. அது கீழேயே இந்த மாதிரி துளிர் விட்டு நல்லா வளர்ந்து வரும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பூக்கள் நல்லா இருக்குது, மொட்டுக்கள் நிறைய இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி கட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து துளிர் விடாமலே இருக்கும், செடியும் வாடி போயிடும். அதனால் ஒரு 3 நாளைக்கு நிழலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூக்கள் மொட்டுக்கள்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி மஞ்சளை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. டிப் நம்பர் 3, இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டூல்ஸ் வச்சுருக்கேன். நான் கார்டனில் யூஸ் பண்ணுற டூல்ஸ் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து மண்ணை வந்து நம்ம கிளறி விட போகிறோம். பொதுவாக வந்து செடிகளுக்கு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து கண்டிப்பாக மண் கிளறி விடணும். அப்படி வந்து நம்ம மண்ணு கிளறி விடும்போது மண்ணுக்கும் வேருக்கும் நல்ல ஒரு காற்றோட்டம் கிடைக்கும். இல்லை அப்படின்னா மண் வந்து மேலே வந்து அப்படியே காஞ்ச மாதிரி இருக்கும், வேருக்கு வந்து காற்றோட்டம் கிடைக்காது. நான் வந்து டூல்ஸ் யூஸ் பண்ணலை இன்றைக்கி. உங்களுக்கு இந்த குச்சி வச்சு நான் வந்து கிளறி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அதே நேரத்தில் நம்மளோட மண் கலவையும் வந்து நல்லா இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வர்றீங்க, அதாவது தொட்டியோடு வாங்கிட்டு வர்றீங்கன்னா பிரச்சனை இல்லை. இதே வந்து நீங்கள் வந்து கவரில் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து நீங்கள் தொட்டியில் செட் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த மாதிரிலாம் கலவை வந்து நம்ம சேர்க்கலான்னா, செம்மண் கிடைக்கல அப்படின்னா தோட்டத்து மண் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து இப்போ செம்மண்ணோ தோட்டத்து மண்ணோ அது வந்து 50% இருக்கணும். அது போக வந்து கொக்கோ பீட், மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, ஆடு மாடு சாணத்தோட, அதாவது காஞ்ச சாணத்தோட உரம், இதெல்லாம் வந்து நம்ம மண் கலவையில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா செடியிலையும் மண் வந்து நல்லா கிளறி விட்டுட்டேன். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா வேர் வந்து வெளியில் வரைக்கும் இருக்குது. இது கொஞ்சம் மண் சேர்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து டிப் நம்பர் 4, நாம் நர்சரியிலேருந்து செடி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டிலோட உரங்களை எத்தனாவது நாள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7வது நாள்லேருந்தே கொடுக்கலாம். எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரிசி கழுவுன தண்ணி, அப்புறம் காய்கறி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, இந்த மாதிரி தண்ணி வகைகளை வந்து நம்ம கொடுக்கலாம். அப்புறம் உரம் பார்த்திங்கன்னா மண்புழு உரம் கொடுக்கலாம். ஒரு செடிக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மண்புழு உரம் கொடுக்கலாம். அது வந்து நர்சரியிலே கிடைக்கும். நம்ம வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம செடிகளுக்கு வந்து கொடுத்துக்கலாம். அது வந்து 10 நாளைக்கு ஒருக்க நம்ம வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஒரு செடிக்கு கொடுக்கணும். டிப் நம்பர் 5, இது வந்து முக்கியமான டிப்ஸுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக வந்து செடிகளுக்கு தண்ணி விடணும். இப்போ நான் இருக்கிறது திருநெல்வேலி. ஸோ திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா வெயில் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் நான் காலையிலையும் மாலையிலையும் கண்டிப்பாக வந்து செடிகளுக்கு தண்ணி விட்டே ஆகணும். உங்கள் ஊர் கிளைமேட்டை பொறுத்து நீங்கள் வந்து செடிகளுக்கு வந்து தண்ணி விட்டுக்கோங்க. சில ஊரில் வந்து கிளைமேட் வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு வேளை மட்டும் தண்ணி விட்டால் கூட போதும். ஆனால் ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி விட்டே ஆகணும். நெக்ஸ்ட் டிப் நம்பர் 6,
செடியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய களை செடிகள் வந்து வளரும். இந்த மாதிரி தேவையில்லாத செடிகள் வந்து வளரும். அதை வந்து நம்ம கையோட அப்பப்போ பிடுங்கி எடுத்துடணும். இல்லை அப்படின்னா நம்ம ரோஜா செடி கொடுக்குற சத்தை ஃபுல்லாக இந்த செடிகளே உறிஞ்சு இது நல்லா வளர ஆரம்பிச்சிடும். டிப் நம்பர் 7, எப்போதுமே வந்து இலைகள் மேலே வந்து நல்லா தண்ணி தெளித்து விடணும். முக்கியமாக வெயில் காலங்களில் நல்லா தண்ணீர் வந்து தெளித்து விடணும். அப்படி தெளித்து விடும்போது தான் இலைகள் வந்து நல்லா பசுமையாகவும் அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இல்லைனா ரொம்ப காஞ்சு போயிடும். செடியில் மஞ்சள் நிற இலைகள் இல்லைனா காய்ந்த இலைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. நம்ம செடியில் வந்து மொட்டுக்கள்லாம் நிறைய பார்த்து முடிச்சிட்டிங்க. அடுத்து 3 நாளில் பூக்கள்லாம் எப்படி பூத்துருக்குன்னு பாருங்கள். அந்த மொட்டுக்கள்லாம் நல்ல பூக்களாக பூத்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. 7 டேஸில் வந்து எப்போவுமே பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அடுத்து இந்த செடி பார்த்திங்கன்னா வெல்வெட் ரோஸ். இது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நான் அந்த செடி வாங்கிட்டு வரும்போது 2 மொட்டு நின்றுச்சு. அந்த 2 மொட்டு பூத்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து சூப்பராக ஒரு பூ பூத்துருக்கு. அடுத்து 2 மொட்டும் நிற்கிது அதில். இது பார்த்திங்கன்னா ஆப்பிள் ரோஜா. இது வந்து என் பாப்பாவோட ஃபேவரட் செடி. இதுவும் அப்படித்தான். நான் வாங்கிட்டு வரும்போது 2 மொட்டும் ஒரு பூவும் நின்றுச்சு. அடுத்து நல்லா துளிர் விட்டு சூப்பராக பூக்கெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பட்டன் ரோஸ் வெரைட்டி தான். ஆனால் பட்டன் ரோஸை விட கொஞ்சம் பெருசாகவே பூக்குது. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. 2 கலரில் தெரியும், லைட் பிங்க் அண்ட் டார்க் பிங்க் அந்த மாதிரி. இது வந்து பட்டன் ரோஸ் தான். ஆனால் இது வந்து குட்டி குட்டியாக பூக்கும். ஆனால் நிறைய பூக்கும். மொட்டுக்கள் பார்த்திங்களா எவ்வளோ இருக்குன்னு. நல்லா குட்டி குட்டியாக பூக்கும். ஆனால் நிறைய பூக்கும். அடுத்து இது பார்த்திங்கன்னா நாட்டு ரோஜா. இந்த நாட்டு ரோஜா சுற்றி எத்தனை மொட்டுக்கள் நிற்குன்னு பாருங்கள். இதுவும் டெய்லி பூத்துட்டே இருக்கும். அதே மாதிரி தான் அந்த பன்னீர் ரோஜாவும். இது வந்து முதல் நாள் எடுத்தது. முதல் நாள் பாருங்கள் உள்ள சுற்றுக்கு எத்தனை மொட்டுக்கள் நிற்கி ஒரு பூ பூத்துருக்கு. 2வது நாள் வந்து பக்க கிளைகளோட பூலாம் பூத்துருக்கு. அடுத்து வந்து மேலே சுற்றுக்கு நினச்சில மொட்டுக்கள் அது ஃபுல்லாக நல்லா பூத்துருக்கு. நான் 2-3 பூ பூத்தது வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். உள்ளேயுமே இன்னும் ஒரு 4-5 மொட்டு நிற்கிது. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இது வந்து என்னோடய ஃபேவரட் செடி. டபுள் கலரில் இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த செடி வந்து பார்க்கும்போது அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே பாருங்கள் எந்த அளவு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. பட்டன் ரோஸில் எவ்வளோ பூக்கள் பூத்துருக்குன்னு பாருங்கள். பன்னீர் ரோஜாவில் உள்ள சுத்துக்கும் மீதி மொட்டுக்கள் இருந்துச்சுல அதுவும் இப்போ நல்லா பூத்துருச்சு. இன்னும் 1 மொட்டோ 2 மொட்டோ தான் நிற்கிது. அடுத்து வந்து இந்த ஒயிட் ரோஸ் வந்து சொல்லி ஆகணும். இதுவும் சூப்பராக பூக்குது. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒயிட் ரோஸ். அடுத்து பார்த்திங்கன்னா ஊட்டி ரோஜாவும் நல்லா பூத்துருக்கு. நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா காஷ்மீரி ரோஸ். இது வந்து டெய்லி பூத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வாங்குறதா இந்த மாதிரி 7 டேஸ் காஷ்மீரி, அப்புறம் நாட்டு ரோஜா, பன்னீர் ரோஜா, பட்டன் ரோஸ் இந்த மாதிரி வாங்கலாம். ஃபைனலாக டிப் நம்பர் 8, ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க கொடுக்க போகிறேன். எப்போதும் செடிகள் கூட அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் செடிகளுக்கும் ஒரு ஃப்ரெண்ட்லியாக தோணும் நம்மளை பார்க்கும்போது. நான் அதிகமாக செடிகள் கூட ஈவினிங் டைமில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். பாப்பா கேட்பாங்க, ஏம்மா எப்போதுமே செடிகள் கூட பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னு. எனக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அதாவது பாப்பாவுக்கு அப்புறம் எனக்கு செடிகள் கூட பேசுகிறது நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸ்டே சேஃப். மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.